ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ஏர்ட்ராப் என்ன பார்த்தீங்கன்னா கேம்ஃபி ஏர்ட்ராப். ஓகேங்களா, கேம்ஃபி ஏர்ட்ராப்பு. இந்த ஏர்ட்ராப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தோம்னா ஸ்டார்ட் அப்படிங்கிற கொடுங்க. அப்போ கேப்சா கேட்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு என்ன பண்ணுன்னா அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்துட்டு சப்மிட் மை டீட்டெயில்ஸ் கொடுங்க. கொடுத்துட்டு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ட்விட்டரில் ஜாயின் பண்ண சொல்லி அங்கே பிண்டு மெசேஜ்னு ஒன்று இருக்கும். ட்விட்டரை கிளிக் பண்ணிங்கன்னா இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இந்த பிண்டு மெசேஜை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா குவாட் ட்வீட் அப்படின்னு கொடுத்துடணும். கொடுத்து 3 பேர்த்துக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் டிஸ்கார்டில் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. ஃபாலோ பண்ணிட்டு டிஸ்கார்டோட யூசர் நேமை கொடுத்துருங்க. ஓகேங்களா, கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட Web20 அட்ரஸ், வேலட் அட்ரஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் ஸ்டெப்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. கேம்ஃபி ஏர்ட்ராப். ஓகேங்களா.